காலை வணக்கம். இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடமும் உந்தன் நினைவால் நிரம்ப வேண்டும். என் வாயின் வார்த்தை எல்லாம் பிறர் காயமாற்ற வேண்டும். என் வாயின் வார்த்தை எல்லாம் பிறர் காயமாற்ற வேண்டும். ஆமாங்க, இந்த நாளிலும் நம்முடைய நாவை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற சில காரியங்களை தியானிக்கலாமா? யாக்கோபு 3:5 எப்படியாய் வாசிக்கிறோம், நாவு சிறிய அவயவம்தான், ஆனா சிறிய நெருப்பு எப்படி காட்டையே கொளுத்தி விடுமோ அப்படியே நாவானது சிறிய அவயவமா இருந்தாலும் அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்காங்க. ஆகையினால நாம என்ன பேசுறோன்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றாரு. 2வது நீதிமொழிகள் 18:21 இப்படியாய் வாசிக்கிறோம், மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று. ஆகையினால நாம எப்படி பேசுறோன்றதுல கவனமா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றாருங்க. ஏன் நான் இதையெல்லாம் உங்களுக்கு சொல்றேன்னு தெரியுமா? மத்தேயு 12:36 நமக்கு சொல்லுகிறது, நாம் பேசுகிற வார்த்தைகளுக்கு ஆண்டவருக்கு நாம கணக்கு கொடுக்கணுமாங்க. அப்போ எப்படிதான் என் நாவை நான் கண்ட்ரோல் பண்றது? தாவீது ராஜா சங்கீதம் 141:3 சொல்லுகிறபடி ஏசப்பா கிட்ட ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபம் பண்ணாலே போதுங்க. கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும்னு ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபம் பண்ணாலே போதும். ஏசப்பா நம்ம என்ன பேசணும், எப்படி பேசணும், எல்லாவற்றையும் அழகா நமக்கு சொல்லி கொடுத்துருவாருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் சிறிய அவயவமான இந்த நாவை குறித்து எங்களோடு நீர் தெளிவாய் பேசியிருக்கிறீரப்பா. உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் ஆண்டவரே. இதோ தாவீது ராஜா ஜெபித்தது போலவே இந்த காலை வேளையில உம்மை நோக்கி நாங்கள் கேட்கிறோம் தகப்பனே. கர்த்தாவே, எங்கள் வாய்க்கு நீர் காவல் வையும், எங்கள் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும் தகப்பனே. எங்கள் வாயிலிருந்து ஒரு வீண் வார்த்தையும் புறப்படவே கூடாது அப்பா. நாங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஆண்டவரே காயங்களை ஆற்றுகிறதாய், ஜீவனை கொடுக்கிறதாய் இருக்கட்டும் தகப்பனே. கர்த்தாவே, உம்முடைய கரங்களிலே எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.